குருவே சரணம். பென்சில் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிற காலங்களில் இல்லை இப்போ ட்ராயிங் பண்ணுறவங்க எல்லாம் வந்து ஷார்ப்னரில் வச்சு சீவி அதை வந்து வரைய மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் அந்த மரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பென்சில் மரம். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, அதில் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மரம் வந்து ஒரு 10 மரம் சும்மா சாம்பிளுக்காக நம்ம வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்தது. ஆனால் இந்த மண்ணுக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கு. அப்போ இனிமேல் தான் இதை வந்து திங்க் பண்ணணும், என்ன பண்ணுறது, இல்லை அதிலேருந்து எப்படி பென்சில் எடுக்கிறது, இல்லை வந்து இருக்கிற 300 வகை மரங்களில் இந்த மரமும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது. ஆக பென்சில் மரம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம ஆவாரை இயற்கை வாழ்வியல் பண்ணைக்கு தான் வரணும்.